அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்சமான பொட்டேட்டோ ஸ்மைலி எப்படி செய்கிறேங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறேங்கிறத பார்ப்போம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மசிச்சு எடுத்துருக்கேன். 1/4 கப் ஓட்ஸ் எடுத்து பொடி பண்ணி எடுத்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நம்ம தேய்ச்சிக்கலாம். ரவுண்ட் ஷேப்புக்காக இந்த மாதிரி ஒரு பாக்ஸோட மூடி எடுத்து இந்த மாதிரி நான் ரவுண்ட் ஷேப் எடுத்திருக்கேன். மிச்சம் இருக்க மாவையெல்லாம் எடுத்துடலாம். இதில் கண் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்ட்ரா வச்சு கண் வச்சுக்கோங்க. ஸ்மைலிக்காக ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக அழகாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா மாவுலையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒன்றுன்னா நம்ம போட்டுடலாம். பாருங்கள், நல்லா சிரிச்சிட்டே இருக்குது. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், எம்மியான கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஸ்மைலி தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.